கபகரி சூரணம் அப்படின்னு ஒரு மெடிசன் இருக்குது. இந்த கபகரி சூரணம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகளை வைத்தே செய்யக்கூடியது தான். மழை காலங்களில் எல்லார் வீடுகள்லையுமே நம்ம இதை வச்சுக்கலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குன்னா துளசி, தூதுவளை, ஆடாதொடை, முசுமுசுக்கை. இந்த 4 இலைகளுமே பார்த்தோம்னா நம்ம நெஞ்சில் இருக்கக்கூடிய கபத்தை வெளியேற்றும். குழந்தைகளுக்கெல்லாம் கிராமப்புறங்களில் இன்றைக்குமே பார்த்துருப்போம், சளி இருக்கா 2 முசுமுசுக்கை இலையை எடுத்துகிட்டு வந்து கஷாயம் வச்சு கொடுப்பாங்க, இல்லை வெத்தலையோ துளசியோ போட்டு இல்லை தூதுவளை போட்டு ரசம் வச்சு குடிப்பாங்க. இந்த 4 மூலிகையுமே எல்லா வயதினர்களுக்குமே நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றும். இந்த 4 மூலிகையோட தனித்தனியாக இருக்கக்கூடிய பவுடர் அவைலபிளாக இருக்கும், அதை வாங்கிக்கோங்க.